மகேந்திரா தாரை காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது கீச் கீச் கீச்சுன்னு சவுண்ட் கேட்கும். இப்போ அந்த நாய்ஸ் கேட்குது பார்த்தீங்களா, கீச் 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 கீச்சுன்னு சவுண்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த 2 பெல்ட்டு சேஞ்ச் பண்ணால் போதும். இதோட காஸ்ட்டு 1800 சம்திங் வரும். இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. அந்த சவுண்டு வருதா இல்லையான்னு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இன்ஜின் நாய்ஸ் மட்டும்தான் கேட்குது, எக்ஸ்ட்ரா எந்த சவுண்டுமே கேட்கல.